வணக்கம் நண்பர்களே. இந்த பறவையோட பேர் சின்னான் அல்லது சிவப்பு வாலடிக்குருவி, இல்லைன்னா செம்புளை கொண்டைக்குருவின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு பேர் ரெட் வெண்டட் புல்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த பறவை இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த பறவை வித்தியாசமாக ஏதோ செஞ்சிட்ருக்கிறதா, என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களை மாதிரி தான் நானும் ரொம்ப யோசித்தேன். ஒருவேளை இந்த சின்னான் பறவை எப்படி பறக்கணும் அப்படின்றதையே மறந்துருச்சா, இல்லை வேறு ஏதாவது செய்கிறதுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கா, ஒன்றும் தெரியலை. நானும் ரொம்ப குழம்பியே போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் பறவை ஆர்வலர்கள்கிட்ட இதை காண்பிச்சு கேட்டப்ப இது தன்னுடைய இணையை கவர்வதற்கான ஒரு செயல் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இது ஒரு ஆண் பறவைங்க. பெண் பறவையை கவர்வதற்காக ஒரு விதமான நடன அசைவை தான் இந்த பறவை செஞ்சுட்டு இருக்குது. இது ஏதோ வித்தியாசமா புதுசா இருந்தாலும் பார்க்கறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லைங்களா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆண் பறவையும் ஒவ்வொரு இனத்தில் இருக்கிற ஆண் பறவையும், அதாவது மயில், குயில் அப்படின்னு எல்லா விதமான பறவைகளையும் ஆண் பறவைகள் இந்த மாதிரி நடன அசைவை, வித்தியாசமான ஏதாவது நடன அசைவை செஞ்சு தான் பெண் பறவையை கவர முயற்சி செய்யும். உதாரணத்துக்கு நம்ம ஊரில் மயில் தோகை விரிச்சு ஆடுது இல்லைங்களா, அது கூட பெண் பறவையை கவர்வதற்காக நடக்கிற ஒரு செயல்தான். இது மாதிரி இன்னும் பல ஆண் பறவைகளின் நடனங்கள் சம்பந்தமான வீடியோக்கள் நிறையவே யூடியூப்ல இருக்குங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் பேர்ட் கோர்ட்ஷிப் டான்ஸ் அப்படின்னு தேடி பாருங்கள். எத்தனை விதமான பறவைகளோட அற்புதமான நடனங்கள், சூப்பரான வீடியோக்களாக இருக்கும், பாருங்கள் மறக்காமல். ஸோ தமிழ்நாட்டில் காணப்படும் இந்த சின்னான் பறவை பற்றிய பல்வேறு ஆச்சரியமான விஷயங்களை நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே லிங்க்கில் வர்ற வீடியோவில் போய் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அந்த பறவையை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த சின்னான் பறவை பொதுவாகவே ஒரு துணை மனம் கொண்டவைங்க. அதாவது ஒரே ஒரு வாழ்க்கை துணையோட மட்டும்தான் வாழ்க்கை முழுசுமாகவே வாழும். இதற்கு இங்கிலீஷில் மோனோகமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவை ஆர்வலர்கள் மற்றும் பிற உயிர்களின் மீது அக்கறை கொண்டவங்க, அந்த உயிரினங்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு ஃபேஸ்புக்கில் காடுகள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குங்க. அதை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் அங்கே உங்களோட சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே ஒரு அற்புதமான குரூப். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.